ஆண்டர்பிரனர் டெவலப் பண்றது எங்களோட நோக்கமே. வாங்கி பொருளை விற்கிறது சேல்ஸ்மேன் கிடையாது. இது வந்து அப்போ உள்ள ராஜாக்கள் மட்டுமே கொடுப்பாங்க, ராஜாக்கள் மந்திரி இவங்களுக்கு மட்டும் கொடுப்பாங்க. ஏன்னா இது வந்து ஒரு நேச்சுரல் வயகரா. லுக்கு வந்து பேம்பு அடிச்சுக்க எந்த லுக்குமே கிடையாது. நீங்க நான் மரத்துல பண்ணாலும் சரி, வின்னர் நாங்க தமிழ்நாட்டு லெவல வந்து வின்னர் ஆனோம். வந்து கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு வந்து 10 lakhs வந்து. ஆனா வணக்கம்ண்ணா. வணக்கம் நண்பா. உங்களை பத்தி கொஞ்சம் ஒரு சின்ன அறிமுகம்ண்ணா. என் பேர் சுதாகர் ஃப்ரம் மதுரை. சரிங்கண்ணா. ஸோ இப்போ வந்து நீங்க எவ்வளவு வருஷமா இந்த பேம்போல இருந்து அந்த ப்ராடக்ட்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்கண்ணா? இது ஸ்டார்ட் அப் தான். 2 வருஷம் ஆச்சு நாங்க பண்ணி வந்து. சரி, நாங்க பேசிக்கலி டூரிசம் இண்டஸ்ட்ரி. சரி, நான் காட்டுக்குள்ள கிடைச்ச சில அனுபவத்தை வச்சு இந்த மாதிரி மூங்கில் ப்ராடக்ட்டை நான் இனோவேஷனா பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரிங்க. எப்படிங்க இது இந்த மூங்கில் எல்லாம் வந்து 40 ரூபா வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது வந்து பாத்தீங்கன்னா மூங்கில வச்சு பொதுவாக வீடு கட்டுவாங்க, இல்ல ஒரு சில விஷயங்களுக்கு பயன்படுத்துவாங்க. நீங்க எப்படின்னா இந்த இன்னோவேட்டிவா கொண்டு போய் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எப்படின்னா கிடைச்சது? மக்களுக்கு தேவையான விஷயங்கள் இப்போ தான் வந்து ஹெல்த் ரிலேட்டடா சில ப்ராடக்ட் தேவை வந்து. பட் பிளாஸ்டிக் அவேர்னஸ் காண்டி இருக்கலாம் வந்து. ஏன்னா மெயினா இப்போ எல்லா இடத்துலயுமே பிளாஸ்டிக் ஃபுல்லா பூந்துருச்சு வந்து. அதனால நம்ம இயற்கை மரபு சார்ந்த சில விஷயங்களை இப்போ நான் கொண்டு வந்து சரி மக்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து இயற்கை முறையில எளிய ரொம்ப கம்மியான காசுல கொடுத்தா நல்லா பயன்படுற மாதிரி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பிளஸ் இதனால டெவலப் ஆகுறவங்க லோக்கல் கம்யூனிட்டி. சரி, இவங்க பண்றவங்களாம் ஒரு கைண்ட் ஆஃப் ட்ரைபல் இருக்கலாம், வில்லேஜ்ல கொஞ்சம் குக் வில்லேஜ்ல உள்ள பீப்புளா இருக்கலாம், அப்புறம் ட்ராப் அவுட் ஸ்டூடெண்ட்ஸ். இவங்க நம்ம தொழில் சொல்லி கொடுத்து அதனால நம்ம வருமானம் மீட்டி அதை கொண்டு வந்து நம்ம சேல் பண்றோம். சரி, ஓகேங்க. இப்ப வந்து நம்ம எத்தனை ப்ராடக்ட்ஸ்ல வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்? இப்போதைக்கு வந்து நம்ம 36 ப்ராடக்ட் அட் பிரசன்ட் போய்கிட்டு இருக்கு. இப்போ அது மட்டும் தேவையான ப்ராடக்ட் தான். ஹெல்த் ரிலேட்டடா இருக்கும், அத்தியாவசிய தேவையான வீட்டுக்கு தேவையான பொருளா இருக்கும், டெக்கரேஷன் பர்பஸா இருக்கும். சரி, பிளாஸ்டிக் எங்கெங்க நம்ம அவாய்ட் பண்றோமோ அதுக்கேற்ற மாதிரி பொருளா நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சரி, ஓகேங்க. இப்போ இந்த பேம்போ ட்ரீ வந்து எங்க விளையிற ஒரு ட்ரீ, இது வந்து எப்படி நீங்க வந்து எடுக்கிறீங்க? பேம்போ ட்ரீ வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லும் மூல பரவலா இருந்தது தான் அந்த ஒரு காலகட்டத்துல. இப்ப அதெல்லாம் அழிச்சிட்டாங்க ஆக்சுவலி வந்து. இப்போ கொஞ்சம் வனத்துக்குள்ளேயும் பிளஸ் இப்ப மூங்கில் சாகுபடி கொஞ்சம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட யார் யார் பண்றாங்க அவங்ககிட்ட மட்டும் வாங்குறோம். நாங்க ஸ்பெஷலா இப்போதைக்கு எங்களோட ப்ராடக்ட் வந்து வெஸ்டர்ன் கார்ட்ஸ் உள்ள இடத்துல மட்டும் அங்க உள்ள மக்கள்கிட்ட வாங்கி நாங்க எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சரி, ஓகேங்கண்ணா. சரி, ஓகேங்கண்ணா. இப்போ வந்து இந்த பேம்போ ட்ரீல இருந்து எடுக்கிற ப்ராடக்ட் வந்து மக்களோட மத்தியில எந்த அளவுக்கான ஒரு அவேர்னஸ்ங்கிறது இருக்குங்கண்ணா? நாங்க முதல்ல பண்ண ஒரு ப்ராடக்ட் என்ன கேட்டீங்கன்னா வந்து மூங்கில் டீ தூள் தான் வந்து. சரி, நான் ஃபாரஸ்ட்ல ஒர்க் பண்றதுனால நான் யானைகள் அதிகமா வாட்ச் பண்றாரு வந்து. அப்ப யானையுடைய அவ்வளவு பெரிய லக்கேஜ் தூக்கி எப்படி டிராவல் பண்ணுது, அதுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் என்னது நாங்க ரிசர்ச் பண்ணும்போது அதை கவு டங்க் அந்த டங்க் எடுத்து நாங்க வந்து ரிசர்ச் பண்ணி லேப்ல பார்த்தோம். ஸோ அதுல வந்து ஒரு 48% வந்து மூங்கிலுடைய கண்டென்ட் இருந்தது வந்து. மூங்கிலோட? ஆமா. அப்ப அந்த மூங்கில் கண்டென்ட் உடைய மருத்துவ குணங்கள் என்னன்னு நெட்ல போய் பார்க்கும்போது அதுல பயங்கர ஷாக்கிங்கான இன்ஃபர்மேஷன். இதுல வந்து 73% ஸ்லீக்கா இருக்கு, மற்ற எந்த கண்டென்ட்லயுமே கிடையாது. அப்ப இதை இன்னும் நோண்டும் போது அதோட குருத்தும் அது பயங்கரமான வேல்யூ ஆகுது, அது மூங்கில் அரிசியும் அது பயங்கர வேல்யூவானது. அப்ப நாங்க மூங்கில் சாறு எடுத்து அதோடைய மூங்கில் இலையை எடுத்து அதோடைய ப்ராசஸ் பண்ணி சன்லைட்ல காய வச்சு சரி நாங்க அறிமுகம் பண்ண ஒரே ப்ராடக்ட் இது பேம்பு லீஃப் டீ. ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட். ஆமா, இது எங்க ஃபர்ஸ்ட் டீ. இது எங்க ஸ்டார்ட் அப்ல வின்னர். நாங்க தமிழ்நாட்டு லெவல வந்து வின்னர் ஆனோம் வந்து. சரி, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு வந்து 10 lakhs வந்து பிரைஸ் பண்ணி கொடுத்தாங்க வந்து. அதாவது டெவலப்மெண்ட் ஸ்கில்லுக்காண்டி. நாங்க என்ன பண்ணோம்னா எங்களோட லோக்கல் கம்யூனிட்டியை வந்து இதை நாங்க ப்ராப்பர் பண்ண அதை ப்ராசஸ் பண்றது, பேக்கிங் பண்றது, அதை செல் போடுறது, இது எல்லாமே அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து நாங்க அவங்களும் டெவலப் பண்ணோம். சரி, நாங்களும் கொஞ்சம் குரோ ஆகணும் வந்து. இப்ப எங்க ப்ராடக்ட் வந்து இப்ப தமிழ்நாடு மட்டும் கிடையாது, அக்ராஸ் வேர்ல்டு லோக்கல் கிடைக்குது. எக்ஸாம்பிள் மொரிஷியஸ்ல கிடைக்குது, மால்தீவ்ஸ்ல கொஞ்சம் எங்க ப்ராடக்ட் சேல் ஆகுது. இப்ப இந்த மாதிரி எல்லாம் இடம் கொடுக்குறோம். இப்ப சென்னை, ஹைதராபாத், பெங்களூர் எல்லா ப்ராடக்ட்டுக்குமே ஐடி கம்பெனில மெயினா வாங்குறாங்க. ஏன்னா இதோட யூசஸ் என்ன கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு ஆஃப்டர் ஒரு ஒரு குழந்தை பெற்ற ஒரு லேடிக்கு வந்து ஆகிற கம்ப்ளைண்ட் போன் மாற கம்ப்ளைண்ட். சரி, இந்த போன் மாற கம்ப்ளைண்ட் கேட்டீங்கன்னா போன் வந்து அதிகமா கொஞ்சம் ப்ராப்ளம் கொடுத்துரும் வந்து. அது முழங்காலா இருக்கலாம், இடுப்பா இருக்கலாம், ஷோல்டரா இருக்கலாம், ஜாயிண்ட் எங்க இருக்கும் பெயின் வந்துடும். பட் இந்த டீல உள்ள கண்டென்ட் என்ன கேட்டீங்கன்னா அதை வந்து நிவர்த்திப்படுத்துது. சரி, இதுல லேப் ரிலேட்டடா ரிசர்ச் பண்ணி தான் கவர்மெண்ட் எங்களுக்கு வந்து இந்த அங்கீகாரம் கொடுத்தாங்க வந்து. சரி, இது வந்து மக்கள் யூஸ் பண்றதுனால இது வந்து மோர் ஒரு ரிலீஃப் கொடுக்குது. ஸோ அவங்களுக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணுது, ஹியூமிடிட்டி டெவலப் பண்ணி கொடுக்குது. மெயினா வெயிட் லாஸ், ஹேர் க்ரோத்துக்கு பயங்கர சப்போர்ட் வந்து. ஏன்னா இதுல உள்ள நார் சத்து வந்து அவ்வளவு ஒரு பெரிய விஷயம் வந்து. இதுதான் நாங்க செயல்படுத்தினோம் வந்து. நல்ல ஹியூஜ் சக்சஸ் ஆச்சு. அப்புறம் கஸ்டமருக்கு தேவையான சில விஷயங்கள், டீ கப்பு, வாட்டர் பாட்டில், பிளாஸ்க், கண்டெய்னரு, கிச்சன் கண்டெய்னரு. இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா கிச்சன் கண்டெய்னர்ல உப்பு போட்டா பிளாஸ்டிக் போடுவாங்க, தண்ணி விட்டுரும்.
பட் இதுலயே மூங்கில் கூடைகள் கூட தண்ணி விடாது. அதை கெட்டு போக ரொம்ப நாள் வச்சுக்குவாங்க. இப்ப கிச்சன் ப்ராடக்ட்லாம் நம்ம வைக்கப்ப இந்த மூங்கில் வந்து எதுவும் ப்ராசஸ் எதுவும் பண்ண வேண்டி இருக்குங்களா, இல்ல அப்படியே டைரக்டாவே எடுத்துக்கலாம்? இல்லைங்க, எல்லாமே ப்ராசஸ் தான். எக்ஸப்ட் இந்த டீ தூள் மட்டும் நம்ம ப்ராசஸ் பண்ற கிடையாது. பட் எல்லாமே ப்ராசஸ்ல வந்துடும். 45 நாள் வந்து ஊற வைக்கணும், அதை கொதிநிலை கொண்டு போகணும், திருப்பியும் வந்து அதை உள்ள நச்சை பொருளை எடுக்கிறதுக்காண்டி சில மூலிகை பொருளை ஆட் பண்ணி திருப்பி ஒரு ப்ராசஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வெளியே வந்த பொருள் தான் நாங்கள் வந்து கிளீன் பண்ணி ப்ராசஸ் பண்ணி அதுக்கு என்ன வடிவம் கொடுக்குமோ வடிவம் கொடுத்து, சிலது கப்பா மாறும், சிலது கண்டெய்னரா மாறும், சிலது வாட்டர் பாட்டிலா மாறும். ஸோ அந்த கண்டென்ட் உள்ள என்ன இருக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொண்டு வந்து நம்ம பண்ணிக்கிட்டோம். சரி, ஓகேங்க. இப்போ இதோட லைஃப் டைம்ங்கிறது எப்படிங்க இருக்கும்? நம்ம ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா அதோட லைஃப் டைம்ங்கிறது எப்படி இருக்கும்? இப்போ நாங்கள் மூங்கில் ஃபர்னிச்சர் பண்றோம். இப்போ இந்த ஃபர்னிச்சருக்கு நாங்கள் கொடுக்குறதுக்கு கிரெடிபிலிட்டி கிடையாவே 5 இயர்ஸ் வந்து 5 இயர்ஸ்க்கு அங்கே இந்த கம்ப்ளைண்ட் ஆகாது. ஏன்னா அந்த 5 இயர்ஸ்க்குள்ள சீல்டு பண்ணிடுவோம் வந்து. அதை ஃபுல்லாகவே இந்த கண்டென்ட் உள்ள பூச்சி கீச்சி வர அளவுக்கு என்னென்ன பண்ணணுமோ இதெல்லாம் பண்ணி கொடுத்துருவோம். பட் அதுக்கப்புறம் அந்த 5 வருஷம் கஸ்டமர் மெயின்டைன் பண்ணணும் வந்து. அப்பப்போ கிளீன் பண்ணணும், அதுக்குள்ள வார்னிஷ் கொஞ்சம் அப்ளை பண்ணி கொடுக்கணும், வந்து ஷைனிங் லுக்கு கொடுக்கணும். இப்போ நாங்கள் பெரிய பெரிய ஹோட்டலும் நாங்கள் சப்ளை பண்ணுறோம். இப்போ வந்து இப்போ இது எல்லாமே ஒரே பேம்போவில் பண்ண முடியுங்களா, இல்லை இதில் எதுவும் வெரைட்டிஸ்ங்கிறது இருக்குங்களாண்ணா? இல்லை பிரதர், அதெல்லாம் கிடையாது. இது ஒவ்வொரு மூங்கிலுக்கும் ஒரு வெரைட்டி இருக்கு வந்து. இப்போ இந்த மூங்கில் டீத்துக்கு இதுக்கு ஒரு வெரைட்டி வந்துட்டு, வீடு கட்டுறதுக்கு ஒரு வெரைட்டி, கப்பு வாட்டர் பாட்டில் பண்றதுக்கு ஒரு வெரைட்டி, அந்த உள்ளோடைய தடிமனை பொறுத்து அந்த கண்டென்ட்டை பொறுத்து எல்லாமே மாறும் வந்து. பிளஸ் உள்ளோட குவாலிட்டியை பொறுத்து அது மாறும் வந்து. சரி, நம்மகிட்ட தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா 300 வகை மேற்பட்ட பேம்பூஸ் இருக்கு வந்து. ஆனா இப்போ வந்து ஒரு 6-7 தான் இருக்கு, கண்ணு எதிர்க்க தெரியுது. ஆமா, ஸோ இதெல்லாமே வந்து இப்போ அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் சரி மற்ற எல்லாமே இந்த மூங்கில் வளர்க்கறதுக்கு சப்சிடி கொடுக்குறாங்க, ஆர்வம் கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போ நீங்க மூங்கில் மரம் வளர்த்தீங்கன்னா வந்து கார்பன் கிரெடிட், ஆக்சிஜன் கண்டாமினேட் அதிகமா நீங்க ப்ரொடியூஸ் பண்ணலாம். அப்ப மக்களுக்கு ஒரு நல்லது கிடைக்கும் வந்து. ஸோ அதுவும் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நாங்க எம்டிஆர் கடலாம் அங்க எடுத்து அங்க மூங்கில் சாகுபடி பண்றதுக்கு அங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ நீங்கள் வந்து எல்லாமே பார்க்கப்போ ஒரு டிஃப்ரெண்டான ப்ராடக்ட்ஸாக இருக்குது. இது எல்லாமே எப்படி நான் மிஷினரி எதுவும் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்லைன்னா வந்து கையாலே வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோங்களாண்ணா? இதில் பெரிய எங்களுக்கு ஒரு சேலஞ்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இதை வடிவமைக்கிறது தான் பெரிய சேலஞ்சு. நாங்கள் ஒரு ப்ராடக்ட்டை பண்ணணும்னா எங்களுக்கு குறைஞ்சது 1 வாரம் 1.5 வாரம் எடுக்கும் வந்து ஒரு வடிவமைக்கிறதுக்காண்டி. அப்போ எங்களுக்கு கம்யூனிட்டி என்ன கேட்டிங்கன்னா டீக்கல் பற்றி திருமங்கலம் சிம்மக்கல், சரி இந்த 3 பிளாக்ல உள்ளே செல்ஃப் ஹெல்ப் குரூப் வச்சு நம்ம டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் அவங்க வந்து பின்றது கோர்க்கிறது இந்த இதுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். பட் வடிவமைக்கிறது வந்து அந்த ஆர்ட் பண்றது வந்து இப்போ உள்ள ஆள்லாம் யாரும் மோஸ்ட்லி கிடையாது, எல்லாமே காணா போயிட்டாங்க, எல்லாம் பழைய ஆளா ஆயிட்டாங்க வந்து. அப்ப நாங்க என்ன பண்ணோம்னா இங்க உள்ள டிராப் அவுட் ஸ்டூடெண்ட் இவங்களெல்லாம் நம்ம இன்வைட் பண்ணி அந்த காலேஜ்லயும் அந்த ஸ்கூல்லயும் போய் பேசி 2 hours ஒரு ப்ரோக்ராம் அன்னைக்கு. ஸோ அவங்க இப்போ இந்த பாய் ஸ்டோன் இருக்கு வந்துட்டு இங்க பக்கத்துல புழுத்துல, இப்போ அங்க 42 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அந்த 42 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 2 hours செக்ஷன் கொடுக்குறோம் வந்து. இப்போ 2 hours செக்ஷன்ல என்ன பண்ணிக்கிறோம், லேத் எப்படி படிக்கிறது, கட்டை எப்படி உருட்டுறது, ஸோ இதுல என்ன மணி தேய்ச்சாக்க என்ன மணி வரும், சரி இதுல கப்பு பண்ணலாமா வாட்டர் பாட்டில் பண்ணலாமா என்ன ஒளிஞ்சிருக்குன்னு அவன் பார்ப்பான் வந்து. சரி இந்த கண்டென்ட் இதை பண்ணலான்னு அவன் போக்கில் விட்டுறது. அப்ப வந்து அவன் பண்றதுக்கு மூலம் பயங்கர சேலஞ்சா இருந்தது. ஒரு 2 வாரம் 3 வாரம் அப்படிதான் சேலஞ்சா இருந்துச்சு. இப்போ 3ஆவது வாரத்துல வந்து நம்ம பையனே ஒரு பொருளை கண்டுபிடிச்சிட்டாங்க. டீ கப்பு பண்ணா, அப்புறம் வாட்டர் பாட்டில் பண்ணா, ஒருத்தன் பண்ண அடுத்த பண்ண ஆரம்பிச்சான். இப்போ எனக்கு 40 எம்ப்ளாயிஸ் ரெடியா இருக்காங்க வந்து. அப்ப என் எம்ப்ளாயிஸ் நானே உருவாக்கிக்கினேன் வந்து. நான் போய் இப்ப மார்க்கெட்ல தேடுறேன்னா என் எம்ப்ளாயி இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இன்ஜினியர், டாக்டர் இவங்கெல்லாம் ஈஸியா இப்ப கிடைச்சிருவாங்க. பட் இந்த லோக்கல் கீழே வேலை பார்க்குற அடித்தட்டு கீழே வேலை பார்க்கறதுக்கு இப்ப ஆளு கிடையாது வந்து. ஸோ அதனால நம்ம எல்லாமே நார்த் இந்தியன்ஸ் உள்ள இன்வைட் பண்றோம். ஸோ இப்போ நாங்க என்ன பண்ணோம்னா அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்காண்டி இங்க உள்ள ஸ்டூடெண்ட்ஸை, இங்க உள்ள டிராப் அவுட் ஸ்டூடெண்ட்ஸ், இங்க உள்ள வேலை இல்லாம இளைஞர்களை வரவழைச்சு நான் ஃப்ரீயாவே ட்ரைனிங் கொடுக்குறேன். அந்த ட்ரைனிங் கொடுத்த மக்களை வந்து நானே என்னோட எம்ப்ளாயை நான் மாத்திக்கிறேன். சரி, ஓகே. இப்போ இதோட டிமாண்ட்ங்கிறது எப்படின்னா இருக்குது, நம்ம வேர்ல்டு வைடா இருந்தாலும் சரி தமிழ்நாடு அளவுலையும் சரி இந்த பொருட்களோட டிமாண்ட் எப்படின்னா இருக்கு? ஹியூஜ் டிமாண்டுங்க வந்து. டிமாண்ட் வந்து அதிகமான டிமாண்ட் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறம் எல்லாத்துக்குமே இந்த ஹெல்த் கான்சியஸ்ல பயங்கரமான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. நான் ஹெல்த்தா இருக்கணும், காசு எவ்வளவுதான் பரவாயில்ல, நான் வந்து ஹெல்த்தா இருக்கணும் பண்ணும்போது ஆர்கானிக்னு ஒரு பெரிய ஒரு விஷயம் உருவாயிருச்சு நம்மளை சுத்தி வந்து. ஏதாவது தொட்டாலும் இப்போ ஆர்கானிக் தான். இப்போ நான் கடையில போய் எதுவும் இது ஆர்கானிக் பொருட்கள்னா அது ஒரு மார்க்கெட் ஒன்று இருக்கு. பட் மக்கள்கிட்ட ஒரு பயம் வந்துருச்சு வந்துட்டு, இது எல்லாமே ஆர்கானிக்ன்றாங்களேன்ட்டு. பட் நம்ம கொடுக்குற ப்ராடக்ட் வந்து அவங்க நேராக வந்து பாத்துக்கலாம் வந்து எதுல பண்றாங்க, எப்படி பண்றாங்க, என்ன ப்ராசஸ் பண்றாங்க, கெமிக்கல் யூஸ் பண்றாங்க எல்லாமே அவங்களுக்கு டைரக்டா ஓப்பன் வந்து
இதுல யாரு வேணா உள்ள வந்து நுழையலாம். மறைமுகமா ஒளிச்சு வச்சு பாக்குறது கிடையாது, ஓப்பனா தான் இருக்கும் வந்து. ரொம்ப பேர் ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க, கேரளால இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க வந்து இன்டர்ன் வராங்க வந்து. தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் காலேஜ் வந்துருக்காங்க, இன்டர்ன் வருவாங்க. ஸோ அவங்க வந்து ஸ்டடி பண்ணுவாங்க, கேஸ் ஸ்டடி பண்றாங்க, நாங்க என்ன பண்றோம் எது பண்றோன்ட்டு. ஸோ இது ஓப்பன் டாக் தான் வந்து. அப்ப இங்க உள்ள டிமாண்ட் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க உள்ள சின்ன சின்ன டீ கடை, இப்ப டீ கடை பேப்பர் கப் யூஸ் பண்றாங்க, இப்ப பேப்பருக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்றாங்க, நம்ம கப் வாங்கி யூஸ் பண்றாங்க. மூங்கில் டீ தூள் சாப்பிடறதுனால ஒரு ஹெல்த் பெனிஃபிட் கிடைக்குது, ஏன்னா மூங்களுடைய பலன் அவங்களுக்கு தெரியும் வந்து. மூங்கில் அரிசிக்கு வந்து பயங்கர மார்க்கெட் இருக்கு வந்து. ஸோ அதுல வந்து அவங்க வந்து சின்ன சின்ன கேண்டி பண்ணி சாப்பிடுறாங்க, அப்புறம் பாயாசம் சாப்பிடுறாங்க. இதெல்லாம் வயசானவங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட். ஏன்னா வயசானவனால வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்க முடியாது, அந்த ஆக்டிவா இருக்கிறக்காண்டி தான் இந்த மாதிரி ஃபுட்டே வந்து. இதெல்லாம் பழைய காலத்துல உள்ள ஒரு நடைமுறை வந்து. இதெல்லாம் இப்ப நம்ம தொலைச்சிக்கணும் நம்ம வந்து. இப்ப நாங்களாம் திருப்பி எடுத்து இதை கொண்டு வந்து இந்த மாதிரி சாப்பிடுங்க, இந்த மாதிரி செய்யுங்கன்றது நாங்க சப்போர்ட் பண்றோம். இதனால அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்குது. இன்னொன்னு வந்து இது எடுத்து கொடுக்குற அந்த கம்யூனிட்டி டெவலப் ஆகுறாங்க, நானும் ஒரு டெவலப் ஆகுறேன். இப்ப தமிழ்நாடு அளவுல இப்ப எதுவும் பண்ணிட்டு இருக்காங்களா நம்ம சைட்ல இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் தான்? ஆமா, இப்ப நாங்க வில்லேஜ் ரிலேட்டடா ஃபோக்கஸ் பண்ணனால இப்போ 2-3 வில்லேஜ் வந்து அவங்களே முன் வந்து அவங்க பண்ண ப்ராடக்டே அவங்களே வாங்கிக்கிறாங்க வந்து. நாங்களே எடுத்துக்கிறோம். நாங்க முதல் வந்து அவங்க என்கிட்ட தான் கொடுப்பாங்க வந்து. இப்ப அவங்களுக்கு தெரியுது வந்து சரி இது என்னாலே மார்க்கெட் பண்ண முடியும் போது நான் அதுக்குதான் நான் பண்றேன். நாங்க எங்களை பொறுத்தவரை ஆண்டர்பிரனர் டெவலப் பண்றது எங்களோட நோக்கமே. சரி வாங்கி பொருளை விற்கிறது நான் சேல்ஸ்மேன் கிடையாது. சரி நாங்க ஒரு கம்யூனிட்டியை டெவலப் பண்றோம், அந்த கம்யூனிட்டியை டெவலப் ஆகுதுன்னா வெரி மச் ஹாப்பினா. எங்களுக்கு காம்படேட்டர் இன்னும் ஆளக்கான இன்னும். அப்ப காம்படேட்டர் நாங்க தான் உருவாக்கிக்கணும் வந்து. அப்ப நாங்க என்ன பண்றோம்னா ஒரு பொருளை உருவாக்குறதுக்கு ஒரு ஆளை நம்ம ட்ரெயின் பண்றோம். ஸோ அவங்களே வெளியே போய் இதை செல் பண்ணாலும் நம்ம சப்போர்ட்டும் பண்றோம். இப்ப எங்களுக்கு எங்களுக்கு என்கொயரி இப்போ வந்து எக்ஸாம்பிள் தஞ்சாவூர் கும்பகோணம் சைடுல வந்து எதாவது என்கொயரி கட்டாங்கன்னா அப்ப நாங்க என்ன பண்ணோம்னா அந்த ஊர் மக்களுக்கு ஃப்ரீ ட்ரைனிங் கொடுக்க நாங்க ரெடி தான். ஸோ ட்ரைனிங் கற்றுக்கிட்டு அவங்க டெவலப் பண்ணுறதுக்கு நம்ம சப்போர்ட்டும் பண்ணுறோம். ஸோ கவர்மெண்ட் இப்போ உள்ள கவர்மெண்ட் வந்து பயங்கரமாக ஆக்டிவாக இருக்காங்க வந்து. எது பண்ணாலுமே அவங்க ரெடியாக சப்போர்ட் பண்ண ரெடியாக இருக்காங்க. நான் ஸ்டார்ட் அப் டீம்ல வந்து நான் டான்ஸில் வின்னர் ஆனேன் வந்து. ஒன்றுமே தெரியாதனாலுமே ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்து அதை டெவலப் பண்ணுறதுக்கு அவங்க சப்போர்ட்டும் பண்ணுறாங்க. சரி, ஆனால் இப்போ இந்த மாதிரி வந்து இயற்கையாக வந்து நம்ம ஒரு பொருள் பண்ணும்போது இப்போ வெளியில இருக்கிற நம்ம ஆல்ரெடி வந்து பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், அந்த மாதிரி கார்பரேட் நிறுவனங்கள்லாம் இந்த மாதிரி பொருட்களை வந்து எப்படி பார்க்குறாங்க? இப்போ எங்களுக்கு கார்பரேட் ராட் எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஆல்ரெடி கொடுத்துக்கிட்டு இருக்கிற ப்ராடக்ட்டுக்குன்னா ஒரு சின்ன ஏதாச்சும் ஒரு மட்பாட்டில் பண்ண ஒரு பொருளாக இருக்கலாம். அது வந்து சீக்கிரம் வந்து ஒரு அழியக்கூடிய ஒரு பொருளாக தான் இருக்கும் அவங்க கொடுக்குற பொருள் எல்லாமே. அது ஒன் டு யூஸ் தான் பண்ண போகிறாங்க வந்து. இப்போ எங்கிட்ட வர கார்பரேட்னா அவங்க முன்னாடி சொல்லிடுவாங்க, நாங்கள் இந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த ரிலேட்டடாக கொடுக்க போகிறேன் எனக்கு சொல்லிடுவாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒரு பென் ஸ்டாண்டாக இருக்கலாம், ஒரு மூங்கிலுடைய குடுவையாக இருக்கலாம், இல்லை கப்பாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து அவங்க வீட்டில் பண்ணுற ஹால் ஹேங்கிங்காக இருக்கலாம் வந்து, இல்லை டெக்கரேஷன் பர்சனாக இருக்கலாம் வந்து. ஸோ அவங்களோட தீமுக்கு ஏற்ற மாதிரி நம்மளே கஸ்டமைஸாக நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துருவோம். ப்ளஸ் அந்த லோகோவும் போட்டு கொடுத்துருவோம் வந்து. ஒன்று அவங்க பிராண்டும் டெவலப் ஆகும், ரெண்டாவது அந்த பொருள் வந்து ரொம்ப எக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், மூணாவது அந்த கம்யூனிட்டிக்கு இவங்க ஒரு மறைமுகமாக ஒரு சப்போர்ட்டும் பண்ணுறாங்க. அப்ப இந்த 3 ஆக்சஸுமே ஒரே டைம்ல வரதுனால அவங்க எங்கிட்ட வரதுக்கு ரொம்ப சாத்தியக்கூறு அதிகமா இருக்கு. இப்ப நாங்க ரீசெண்டா ஒரு 500 கப்பு பண்ணி கொடுத்தோம், ஒரு கம்பெனி பேர்லயே பண்ணி கொடுத்தோம் வந்து. அப்புறம் வீட்டுல பென் ஸ்டாண்டுக்கு பண்ணி கொடுத்தோம் வந்து. இப்ப பென் ஸ்டாண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா பென் ஸ்டாண்டு, மொபைல் ஸ்டாண்டு இப்ப அத்தியாவசிய தேவையாது ஒரு டேபிளுக்கு முக்கியமான ஒரு பங்கு இருக்கு. சோ இது வந்து எல்லாருமே என்ன பண்ணா உட்ல பண்ணி கொடுத்தாங்க வந்து. இப்ப இந்த உட்ல பண்ணும்போது அது காஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து காஸ்ட் ஓரளவுக்கு சஸ்டைனபிள் இருந்தாலுமே லுக்கு வந்து அவங்க எல்லாமே எதிர்பார்க்கறது ஒண்ணு காஸ்ட், ரெண்டாவது லுக்கு வந்து பேம்பு அடிச்சுக்க எந்த லுக்குமே கிடையாது. நீங்க என்ன மரத்துல பண்ணாலும் சரி, பட் நீங்க பேம்புல பண்ணும்போது அதோடைய பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவான சில விஷயங்கள் யார் வந்து அட்ராக்ஷன் தான் மெயின். ஒரு கம்பெனியை பார்க்கும்போது இந்த டேபிள் பார்த்து சார் என்ன சார்னு வாங்க வந்து. அந்த அட்ராக்ஷன் வந்து பேம்புல 100% கிடைக்கும் வந்து. ஆனா இந்த மூங்கில் அரிசி வந்து நம்ம பாக்குறோம். ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் வந்து என்னன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. கண்டிப்பா. ஸோ இந்த மூங்கில் அரிசி என்ன கேட்டீங்கன்னா வந்து இது காட்டுல விளையக்கூடிய ஒரு மூங்கிலுடைய அரிசி தான் வந்து. இது ஒரு காலகட்டம் என்ன கேட்டீங்கன்னா ஒரு 60-70 வருஷம் கழிச்சு மூங்கில் வந்து முதிர்ச்சியான பிறகு இது வந்து அதோடைய பூக்கள் பூந்து அந்த மூங்கிலுடைய ஆயுள் தன்மை அது நான் சாக போற மாதிரி ஒரு விஷயத்த காட்டும். இதோட இருக்கும் வளராது, அவ்வளவுதான் மூங்கில் வந்து. ஸோ அந்த முதிர்ச்சி அடைஞ்சோடனே இந்த பூத்து கீழே விழுந்தும் போது அந்த மனத்துக்காண்டி மானு யானைகள்லாம் வந்து இம்மிடியா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சரி நான் அந்த லோக்கல் ட்ரைபிள் என்ன பண்ணேன், இதெல்லாம் அவங்க கலெக்ட் பண்ணி இது வந்து அப்போ உள்ள ராஜாக்கள் மட்டுமே கொடுப்பாங்க, ராஜாக்கள் மந்திரி இவங்களுக்கு மட்டும் கொடுப்பாங்க. ஏன்னா இது வந்து ஒரு நேச்சுரல் வயக்ரா. இந்த சாப்பாடு வந்து அதிகமாக சாப்பிட முடியாது, கொஞ்சமாக தான் சாப்பிட முடியும். இது அதிகமாக சாப்பிட்டா பாடி உஷ்ணமாயிரும் வந்து. ஸோ அதனால வந்து ராஜாக்கள் இந்த மாதிரி பெரிய பெரிய மக்கள் தான் போய்க்கிருந்தது. இப்போ நடைமுறையில் வந்து மக்களுக்கும் ஈஸியாக எளிய முறையில் இப்போ கிடைக்க ஆரம்பிக்குது.
ஸோ இது அதிகமாக வந்து இப்போ மக்கள் யூஸ் பண்ண ஆரம்பிக்கும். இது மெயினான விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த முட்டி கம்ப்ளைண்ட் உள்ளவங்க வழி உள்ளவங்களுக்கு வந்து பாயாசம்னு வச்சு கொடுப்பாங்க, வந்து கஞ்சி மாதிரி வச்சு கொடுப்பாங்க. வந்து மூங்கில் அரிசி இப்போதைக்கு ட்ரெண்டில் உள்ள ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட் மூங்கில் வந்து. சரி, சாப்பாடு மாதிரி சமைச்சு சாப்பிடலாங்களா? அந்த மாதிரி எதுவும் சாப்பாடு மாதிரி சமைச்சு சாப்பிட முடியாது. ஸோ இது வந்து அதிகமான ஒரு கண்டென்ட், ஹீட் ப்ரொடியூசிங் கண்டென்ட் வந்து ஸோ அதனால சாப்பிட முடியாது. பட் நம்ம சாப்பாடுல ஒரு பிடி கையில் அரிசி மாதிரி போட்டு சாப்பாடுல சேர்த்து பொங்கி சாப்பிடலாம். அப்ப அந்த கஞ்சி குடிக்கும் போது நமக்கு ஹெல்த்தி பெனிஃபிட் இருக்கும், சாப்பிடும்போது நல்லா இருக்கும், சாப்பாடு நல்ல மனமாவும் இருக்கும் வந்து. ஆனா இப்ப நீங்க வந்து ஆல்மோஸ்ட் 36 ப்ராடக்ட் வந்து அதாவது மேனுஃபேக்சரிங், அதாவது நீங்களே வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இதை வந்து யாருக்காவது வந்து சொல்லிக் கொடுக்கணும், இதை வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் உள்ள மக்களுக்கு ஏதாவது பயன்படுற மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? கண்டிப்பாக. நாங்கள் இப்போ வந்து அக்ரிகல்ச்சர் ரிலேட்டட் காலேஜஸ் நம்ம வராங்க. ஸோ அவங்க வந்து இன்டர்னுக்கு வராங்க, கேஸ் ஸ்டடிக்கு வராங்க. ஸோ பேம்புன்னா என்னது, பேம்பு எப்படி ப்ராசஸ் பண்ணுறது, பேம்பு எப்படி வடிவமைக்கிறது, பேம்புவை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது, பேம்புவை எப்படி உங்களுக்கு அடுத்த மக்களுக்கு தேவையான சில விஷயங்களை இனோவேஷனை எப்படி பண்ணுறது, ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்களா ஒவ்வொரு ஆளுக்கும் வந்து. ஸோ அந்த எதிர்பார்ப்பு ஏற்ற மாதிரிக்கு நாங்கள் வந்து இன்டர்ன் நாங்கள் கொடுக்குறோம் வந்து. ஸோ அந்த இன்டர்ன் வந்து வரும்போது அவன் வந்து அவனுக்கு ஏற்றமான சில பொருளை வந்து தயாரிக்கிறதுக்கு நம்ம சப்போர்ட்டும் பண்ணுறோம். இதில் மெயினாக மிஷினரி மோஸ்ட்லி கிடையாது. பட் இப்போ தான் ஓரளவுக்கு மிஷினரி வாங்கி அந்த மிஷினரிக்கு ஏற்ற மாதிரிக்கு பசங்களை வந்து பக்காவாக ட்ரெயின் அனுப்பிட்டு இருக்கோம். எல்லாருமே ஆஃப்டர் இன்டர்ன் முடிஞ்ச பிறகு அவங்க வந்து சர்டிஃபிகேட்டுக்கு கிடைச்சிருக்காங்க. ஒரு சர்டிஃபிகேட் வந்து இது வந்து கவர்மெண்டோடைய சப்போர்ட் வர்றதுனால அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் உங்களுக்கு ஒர்த்தபுளான சர்டிஃபிகேட் தான். ஸோ நீ வேலை கிடைக்கல, எங்களுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு நினைச்சிட வேண்டாம். ஸோ உங்களுக்கு எங்கே போனாலுமே இந்த மாதிரி ஒரு கைத்தொழில் கற்றுக்கிட்டீங்கனாலுமே எங்கே போனால் நீங்கள் வந்து சஸ்டெயின் பண்ணி வாழ்ந்துடலாம் வந்து. ஏன்னா இது வந்து எல்லாருனாலையும் பண்ண முடியாது கிடையாது வந்துட்டு. இது அந்த பேஷன் உள்ளவங்களுக்கு வந்து இது வந்து பயங்கர சப்போர்ட் கொடுக்கும். இன்னொன்று வந்து இது என்ன சொல்கிறது, மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு நல்ல வாய்ப்பு வந்து. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க வீட்டில் இருக்கிற இடத்துல உட்காந்துக்கிட்டு அந்த இடத்த வந்து அவங்க ஏற்ற மாதிரி சில விஷயம் பண்ணாங்கன்னா ஸோ நல்ல ஒரு இன்கம் கொடுக்கக்கூடிய ஒரு தொழில் வந்து. ஸோ இந்த தொழிலை வந்து மேம்பட்டு நம்ம டெவலப் பண்ணோன்னா மெயினாக பிளாஸ்டிக் கொஞ்சம் அவேர்னஸ் பண்ணிடலாம். ரெண்டாவது சஸ்டைனபிளான ஒரு எக்கோ சிஸ்டத்தை நம்ம டெவலப் பண்ணி வந்து இந்த சொசைட்டிக்கு நம்ம கொடுக்கலாம் வந்து. அடுத்த தலைமுறை வரவங்களுக்கு வந்து இது நல்ல ஒரு இடமா மாறும் வந்து. இதனால மூங்கில் அதிகமாக சாகுபடி பண்ண மூங்கில் சாகுபடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குளோபல் வார்மிங் கம்ப்ளீட்டாக மாற ஆரம்பிச்சிடும். பருவ காலநிலை மாதிரி நல்ல மழை பொழிஞ்சு பழைய மாடிக்கு இந்த கிராமம் வந்து ஒரு 2000 வருஷம் 100 வருஷம் 200 வருஷத்துக்குள்ள மாடிக்கு அந்த சிச்சுவேஷனுக்கு இதுவே மாற்றிடும் வந்து. ஸோ அதுக்கு இந்த மாதிரி அடிப்படை சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட புகுத்தினா தான் அடுத்த தலைமுறையில் வந்து அதிகமாக டெவலப் ஆகும் என்னுடைய கருத்து வந்து. ஸோ அதனால ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இது நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம், எல்லாரும் யூஸ் பண்ணிட்டாங்கன்னா நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன் நான் வந்து. ரொம்ப நன்றி பிரதர், நீங்க இவ்வளவு நாள் இந்த இன்டர்வியூ எடுத்ததுக்கு. எங்களுக்கு இது பயங்கர யூஸ்ஃபுல்லா இருக்கு நாங்க நம்புறேன் வந்து. கண்டிப்பா மக்களுக்கு ரொம்ப நன்றி. நன்றி. ஆனா இப்போ வந்து நம்மளோட வீடியோக்கள் பார்த்து வந்து அந்த மாதிரி ப்ராடக்ட் இந்த பொருட்கள் வந்து வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் கண்டிப்பா கிடைக்குங்களா? கண்டிப்பாங்க. வந்து எந்தெந்த ஊர்ல வந்து ரீட்டைலா வாங்கலாம் சரி, இல்ல நான் வாங்கி எங்க ஏரியாவை வச்சு நான் தொழில் பண்ண ஆசைப்படுறேன்னு சொல்லி நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். இது எல்லா இடத்துக்கும் நாங்கள் சப்ளை பண்ணுறோம். நீங்கள் இந்தியா ஃபுல்லாக எல்லா இடத்துக்கும் போய்கிட்டு இருக்கு. காஷ்மீர் போகுது, சிம்லா மணாலிக்கு அனுப்புகிறோம், நம்ம பெங்களூருக்கு அனுப்புகிறோம், ஹைதராபாத்துக்கு போகுது. ஸோ அங்கெல்லாம் வாங்கி என்ன பண்ணால் அங்குள்ள ஒரு குரூப் கம்யூனிட்டி வாங்கி அவங்க லோக்கல் கம்யூனிட்டி சேல் பண்ணுறாங்க. கொரியர் போட்டால் ஆன்லைனில் எல்லாத்துலையும் இங்கே அமேசானில் இருக்குது, இந்தியா மார்ட்டில் இருக்குது, ஆன்லைன் எல்லா போர்ட்டல்லையும் இருக்குது, எங்கள் வெப்சைட்லேயும் இருக்குது. வந்து நீங்கள் அதுக்கு பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் மேக்ஸிமம் 2 நாள் டெலிவரி டைம் அவ்வளோதான், உங்களுக்கு டெலிவரி ஆயிரும் வந்து. சரி, ஓகேங்கண்ணா. ஸோ நாங்கள் வந்து பர்மிஷன் கேட்டுறோம், உடனே வந்து அலோவ் பண்ணதுக்கு மிக்க நன்றிண்ணா. ஸோ அது இல்லாமல் உங்களோட பொண்ணான நேரத்தை செலவு பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து இதை பற்றின ஒரு அவேர்னஸ் வந்து கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. நன்றி பிரதர்.